இது பாத்தீங்கன்னா இந்த ஷேப்ஸ் வந்து நிறைய கொடுத்திருக்காங்க. அதுல வந்து நான் ஒரு இது மட்டும் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம நிறைய பண்ணலாம். குழந்தைகளுக்கு இது வந்து நீங்க சொல்லி கொடுங்க. இந்த ப்ளோ பென் வந்து பாப்பாக்கு எப்படின்னு இதை சொல்லி தரேன், பாத்துங்க. இது சப்போஸ் எங்கேயாவது உங்களுக்கு கிடைச்சதுன்னா வாங்க. ஏதோ ஆன்லைன்ல கிடைக்கும்னு சொன்னாங்க, நான் பாக்குறேன். சப்போஸ் ஏதாவது டீடைல்ஸ் இருந்தா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஆன்லைன்ல இது வாங்க முடியும்னா வாங்கிங்க. சரி, எப்படி பண்றதுன்னு பார்த்தலாமா? மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. சரி, கட் பண்ணிடலாமா? கட் பண்ணி உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டுமா? இதுதான் அந்த ப்ளோ பென்னுங்க. இதுலதான் வச்சு நம்ம ஊதி எழுத போறோம். இதுல பாத்தீங்கன்னா 2 கொடுத்திருக்காங்க. அப்புறம் ஸ்கெட்சஸ், கொஞ்சம் ஸ்கெட்சஸ் கொடுத்திருக்காங்க. இது பெருசுல நம்ம நார்மலா கடையிலே கிடைக்கும், இந்த மாதிரி ஸ்கெட்சஸ் கிடைக்கும். இது அவ்வளவுதான். இது பாத்தீங்கன்னா அச்சு கொடுத்திருக்காங்க, புரியுதுங்களா? பாருங்க, நிறைய அச்சு கொடுத்திருக்காங்க. இதத்தான் நம்ம வந்து எப்படி இதை வச்சு வரைகிறதுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இது பாத்தீங்கன்னா இந்த ஷேப்ஸ் வந்து நிறைய கொடுத்திருக்காங்க. அதுல வந்து நான் ஒரு இது மட்டும் கட் பண்ணிட்டேன். இதுல வந்து எலிபென்ட், பஃபலோ, டால்பின், காரு, இது ஸ்டார் இருக்கு. இது நான் கட் பண்ணல. சோ இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டா கொஞ்சம் வச்சு பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். சரி, இது எப்படி பண்றேன்னு பார்த்தலாமா? பாத்துங்க. இந்த மாதிரி வந்து ஸ்கெட்சை வந்து நான் இதுக்குள்ள போட்டிருக்கேன். உங்களுக்கு கழட்டி காட்டுறேன் பாருங்க. ஜஸ்ட் அவ்வளவுதான். இந்த ஸ்கெட்ச் எடுத்து இதுக்குள்ள போட்டாச்சு. இதுக்குள்ள போட்டு இதை நான் மூடிட்டேன். இப்ப மூடிட்டு இப்ப அடுத்து வந்து இதை வாயில ஊத போறேன். இந்த கார் நம்ம ஊதி பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாங்களா? பாருங்க, கார் அச்சு வந்திருக்கு. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்றங்காட்டி நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதே அப்படியே போக போக வச்சு பண்ணலாம். இது நான் வந்து இன்னொரு ஐடியாவும் தரேன். இப்ப வந்து கார் நம்ம அந்த ஷேப்ஸ் வந்து கட் பண்ணோம்லங்க. இப்ப இந்த ஷேப்ஸ் எல்லாம் கட் பண்ணோம்ல, இதை வச்சு கூட நம்ம பண்ண முடியும். அது எப்படின்னு காட்டுறேன். இந்த பஃபலோ வச்சுக்கலாம். வேற கலர் போடலாங்களா? பாருங்க, 2 கலர் எடுத்திருக்கேன். இந்த 2 கலரை வந்து இது மேல ஊதி எப்படி வருதுன்னு பார்த்தலாமா? பாருங்க, பஃபலோவோட 2 இது கலர் மிக்ஸ் பண்ணி ஒன்னு பண்ணிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாத்தீங்களா? சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி எந்த ஷேப்ல வேணா இது ஜஸ்ட் ப்ளோ பண்றதா, ஊதி பண்ணா அழகா வரும். பாருங்க, இது அப்படியே இது பண்ணலாம். இது வந்து ஈஸியா அழிக்கிறது தான். நம்ம வந்து ஈர துணி வச்சு தொடச்சோம்னா இது போயிடும். பாருங்க, இது டால்பின் போடுங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய பண்ணலாம். குழந்தைகளுக்கு இது வந்து நீங்க சொல்லி கொடுங்க. சரி, நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.